எல்லாம் வல்ல இறையருள் துணை இருக்கட்டும். இங்கே இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். சிறுதுளி பெருவெள்ளம் புதுசாக உங்களுக்காக சேவிங் ஸ்கீம் ஒன்று சொல்லலான்னு வந்திருக்கேன். உங்களுக்காக சேவிங் ஸ்கீம் தான், உங்களுக்காக தான். ஆனால் இது பணத்தை சேவ் பண்ணுற ஸ்கீம் கிடையாது. ஹெல்த் இஸ் வெல்த்துன்னு சொல்லுவாங்க. ஆரோக்கியம் தான் நம்ம சொத்து, சரிங்களா? அதன் ரீதியில் எப்படி நம்மளோட வெல்த்தை ஹெல்த் மூலியமாக வச்சுக்கலாம். இது ஒரு சிறு சேமிப்பு, சரிங்களா? சிறு சேமிப்புன்னா சேவிங்ஸ் இங்கிலீஷில் சொல்லிடுறாங்க. ரெண்டு மீனிங் இருக்குது. சேவ் மணி அப்படின்னா பணத்தை சேமியுங்கள். சேவ் மீ அப்படின்னா என்னை காப்பாற்றுங்கன்னு அர்த்தம், சரிங்களா? அப்போ சேமிங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம கையில் ஒரு விஷயம் இருக்குது, அதை கைவிட்டு போகாமல் பார்த்துக்கிறது. அதானுங்களே நம்ம ஏன் பண்ணுறோம், சம்பாதிக்கிறோம். அப்படி சம்பாதிக்கிற விஷயத்த வெளியே போகாமல் நம்ம தக்க வச்சுக்கிட்டோம்னா சேமித்து வச்சுக்கிட்டோம், காப்பாற்றி வச்சுக்கிட்டோம்னு அர்த்தம். கரெக்டுங்களா? நம்ம கையில் என்ன இருக்குது, விரல். நம்ம கையில் என்ன இருக்குன்னா, நம்ம செய்கிற செயல்லாம் நம்ம கிட்ட தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம கையை எப்படி வச்சுக்கலாம், இது நம்ம கை, சரிங்களா? ஃபைன். இதில் செயல் இருக்குது, கரெக்டுங்க? இந்த செயலுக்கு எது காரணமாக இருக்குது? ஒரு செயல், ஒரு எக்ஸாம் எழுதுறதுன்னு ஒரு செயல் இருக்குது. அந்த செயலில் பார்த்தோம்னா எல்லாரும் ஒரே மாதிரி எழுதுறது கிடையாது. அவங்களோட குணத்தை பொறுத்து, அவங்களோட வேகத்தை பொறுத்து, அவங்களோட பொறுமையை பொறுத்து அந்த ஆன்சர் ஷீட்டில் ஆன்சர்ஸும் மாறுது, கையெழுத்தும் மாறுது, மார்க்கும் மாறுது, வாழ்க்கையும் மாறுது, சரிங்களா? அப்போ குணம், இந்த செயலுக்கு காரணமாக இருக்கிறது யாருங்க? குணம். குணத்துக்கு காரணமாக இருக்கிறது யாருங்க? மனம். ஏன்னா மனம் தான் யார் முடிவெடுக்கிறாரு, ஆறாவது அறிவுன்னு சொல்கிறோம், சிக்ஸ்த் சென்ஸ். எது சரி எது தவறுன்னு முடிவெடுக்கிறது யாருங்க? மனம், சரிங்களா? ஆனால் இந்த மனம் எதை வச்சு முடிவெடுக்குது? எல்லாருக்கும் மனம் இருக்குது, ஆனால் எல்லாரோட முடிவும் ஒரே மாதிரி இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முடிவு மாறுது. ஏன் கருத்தில் வேறுபாடு வருது? ஏன் அதெல்லாம் மாறுது? அவங்கவுங்ககிட்ட இருக்கிற தகவல்கள், இன்ஃபர்மேஷன், அந்த இன்ஃபர்மேஷனை வச்சு தான் மனம் முடிவெடுக்குது, சரிங்களா? அந்த இன்ஃபர்மேஷன் எங்கே இருக்குது? அதுக்கு பேர் தாங்க கர்மம், சரிங்களா? அந்த கர்மாவில் எப்படி ஒரு விஷயம் போய் பதியுது? ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. செயல் வினை தான் கர்மம். என்னதுங்க? நம்ம என்ன செயல் செய்கிறோமோ அதில் ஏற்படுற வினை, அதான் என்னது? கர்மா, சரிங்களா? அப்போ கர்மா காரணம் என்ன? செயல். மறுபடியும் அப்படியே ரவுண்டு மாதிரி ஃபார்ம் ஆகிடுச்சு பாருங்க. செயல், குணம், குணத்துக்கு காரணம் மனம், மனதுக்கு காரணம் கர்மா, கர்மா காரணம் செயல். இதான் சங்கிலி அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம இதை என்ன பண்ணணும்னா, சிற்பி செதுக்குவாங்க தெரியுங்களா? எப்படி செதுக்குறாங்க ஒரு கல்லை? நம்மலாம் பார்க்கும்போது கல் மாதிரி தெரியுமா? சிற்பி பார்க்கும்போது மட்டும்தான் அவங்களுக்கு என்ன தெரியுமானா ஒரு உருவம் தெரியுமா அதுக்குள்ள. அப்போ அந்த சிற்பி என்ன பண்ணுவார், தேவையில்லாத பாகங்களை மட்டும் ரொம்ப அழகாக ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு அணு அளவு கூட அதிகமாக அடிச்சிடாமல் பார்த்து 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 செதுக்கினா தான் அந்த சிற்பம் ஃபைனலாக அவுட்புட் வரும், சரிங்களா? அதே மாதிரி ஒரு ஓவியர் வரையும் பொழுது என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, நம்மலாம் பார்த்தோம்னா வெறும் சார்ட்டு தான் தெரியுமா? அவங்க வரையும் போதே அவங்களுக்கு மொத்த உருவமும் அதில் தெரிஞ்சிருமா. எங்கேயெல்லாம் அவங்க கண்ணுக்கு உருவம் தெரியுதோ அந்த இடத்துக்கு மட்டும் தேவைப்படுற வண்ணங்கள் எடுத்து தீட்டுவாங்களாம், ஓவியம் வந்துருமா. அப்போது சிற்பி என்ன பண்ணுறாரு, தேவையில்லாதெல்லாம் விலகிறாரு, சரிங்களா? ஒரு ஓவியர் என்ன பண்ணுறாரு, தேவையான இடத்துல சேர்க்குறாரு. ரெண்டும் கலை தான், சரிங்களா? அப்போ நம்மளோட இந்த சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிற சேவிங் ஸ்கீமில் நமக்கு ரெண்டு இது தெரிஞ்சிருக்கணும். ஒன்று என்னென்னா, எப்படி தேவையில்லாதெல்லாம் விளக்குறது. ரெண்டாவது, எப்படி தேவையானதெல்லாம் சேர்த்துக்கிறது, எப்படி சிறுக சிறுக, சரிங்களா? இன்னைக்கு காலையில் கூட நம்ம ஒரு ரேலி நடத்தணும். எப்படி, என்ன ரேலி நடத்தணும்? எப்படி வாழணும், சரிங்களா? நலம் வாழ அப்படின்னு ரேலி நடத்தணும். அதில் நிறைய நோட்டீஸ் கொடுத்தோம், நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணோம். அதில் இருக்கிற எந்த பாயிண்ட்ஸ் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு மனுஷன் ஆரோக்கியமாக இருக்கிறான்னு எதை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா புஷ்டியாக இருந்தால் மட்டும் பத்தாது. அதே மாதிரி நல்லா சவுண்டாக மனம் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும் பத்தாது. ரெண்டும் வேணும். மனமும் நல்லா இருக்கணும், உடலும் நல்லா இருக்கணும். அப்போ தான் அவங்களால என்ன பண்ண முடியும், அவங்களோட டார்கெட்டை போய் அச்சீவ் பண்ண முடியும். நோக்கம், ஒரு நோக்கத்தை நோக்கி ஒரு மனுஷன் போகணும். அந்த நோக்கத்தை போய் அடையணும் அப்படின்னாலே அவங்களுக்கு என்ன வேணும்? நல்ல ஆரோக்கியமான சிந்தனை வேணும், அதுக்கு நல்ல மனம் வேணும், சரிங்களா? நல்ல உடல் வேணும், அப்போ தான் செயல் செய்ய முடியும். அப்போ நல்ல உடலும் மனமும் வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? டைரெக்டாக குணமாக மாற்ற முடியுமா? கொஞ்சம் கஷ்டம். மனதை மாற்ற முடியுமா?
கொஞ்சம் கஷ்டம்தான். டைரெக்டாக கர்மாவை மாற்ற முடியுமா? அதுவும் கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் செயலை மாற்றலாம். எப்படி செயலை மாற்றலாம்? ஒரே நாளில் எல்லாம் மாற்ற வேண்டாம். இங்கே தான் நம்மளோட சேவிங் ஸ்கீம் வேலை செய்ய போகுது. எப்படி? ஒரு உதாரணத்துக்கு தினமும் ஒரு உண்டியல் எடுத்துக்கிட்டு தினமும் அதில் வந்து ஒரு ரூபா போட்டுக்கிட்டே வரும். ஒரு வருஷம் முடிவில் பார்த்தீங்கன்னா அதில் 365 ரூபா இருக்கும். சரிதானுங்களே? கரெக்டுங்களா? அதே மாதிரி ஒரு மூலையில் போயிட்டு தினமும் ஒரு காகிதத்தை கசக்கி போட்டுக்கிட்டே வரும். ஒரு வருஷம் கழிச்சு அந்த மூளை எப்படி இருக்கும்? ஒரு குப்பை மேடு மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ நாம் எதை சேர்க்கணும், எதை சேர்க்கக்கூடாது, எதை சேர்க்கணும்னு நினைக்கிறோமோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டே வரணும். எதை விளக்கணும்னு நினைக்கிறோமோ அதை என்ன பண்ணணும்? கொஞ்சம் கொஞ்சமாக விளக்கிக்கிட்டே வரணும். சிறு துளி பெருவெள்ளம். ஒவ்வொரு சேர்க்குற சின்ன சின்ன துளியும் பெரும் வெள்ளமாக மாறுது. நாம் செய்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன நல்ல விஷயங்களும் நமக்கு புண்ணியத்தை தரக்கூடிய பெரு வெள்ளமாகவும், நாம் செய்கிற அறியாமையில் செய்தாலும் அறிந்து செய்தாலும் நாம் செய்கிற ஒரு சின்ன சின்ன பாவ செயல்களும், சரிங்களா, பாவ செயல்களும் அனைத்தும் பாவ செயல்கள் தான். சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் அது எல்லாம் சேர்ந்து என்ன ஆகுது என்றால் ஒரு பெரிய நமக்கான பாதிப்பை ஏற்படுறதுக்கு நம்ம பின்னாடியே வந்து பெரிய வெள்ளமாக நிற்குது. அப்போ இந்த சிறுதுளி பெரு வெள்ளத்துலேருந்து நம்ம இன்றைக்கி கற்றுக்க போகிறது என்னென்னா, எல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. இதை எப்படி நம்ம மாற்றணும்? நமக்கு என்ன, எல்லாருக்கும் ஒரே பிரச்சனை கிடையாது. ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு வகையான பிரச்சனை. சரிங்களா? அப்போ நம்மளே தான் நம்ம ஸ்கீமை டிஃபைன் பண்ணணும். நான் இன்னையிலேருந்து எதை சேர்த்துக்கணும்னு நினைக்கிறேன், எதை விடணும்னு நினைக்கிறேன். எதை சேர்த்துக்கணும்னு நினச்சி என்னால் சேர்த்துக்க முடிஞ்சது, எதை விடணும்னு நினச்சி என்னால் விட முடிஞ்சது அப்படிங்கிற விஷயத்த நாம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதை விளக்கிக்கிட்டே வரணும். யார மாதிரி? ஒரு சிற்பியை போல என்ன பண்ணணும்? நம்மக்கிட்ட தேவையில்லாத விஷயங்களெல்லாம் செதுக்கி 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 வெளியே தள்ளிகிட்டே வரணும். சேர்த்துக்க வேண்டிய விஷயத்தில் என்ன பண்ணணும்? ஒரு ஓவியனை போல் என்ன பண்ணணும்? கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டே வரணும். சரிங்களா? எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா இந்த சேவிங் ஸ்கீமுக்கு? கை தூக்கலாம். சூப்பர். ஓகே. ஸோ நம்ம தான் டிஃபைன் பண்ண போகிறோம். இது உங்களுக்காக சேவிங் ஸ்கீம், உங்களுக்காகவே ஆன சேவிங் ஸ்கீம். சரிங்களா? நம்ம தான் இங்கே இன்வெஸ்டர் எல்லாமே. ஒரு ஸ்கீமில் சேர்ந்தா நமக்கு என்ன கிடைக்கும்? இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். கரெக்டுங்களா? ஒரு சேவிங் ஸ்கீம்னு நம்ம போய் பேங்க்கில் பணம் போட்டாலோ ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியில் பணம் போட்டாலும் நமக்கு என்ன கிடைக்குது? ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது. ஆனால் இங்கே நமக்கு சேவிங்ஸ் வரணும் அப்படின்னாலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். இந்த இன்ட்ரெஸ்ட் வேறு, வட்டி கிடையாது, ஆர்வம். ஒரு ஆர்வம் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்கோ, ஓகேங்களா? ஒரு பணத்தை சேர்க்கும் போது எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு. இங்கே எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவ்வளோ சேவிங்ஸ். கொஞ்சமாக. சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும்? கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இன்ட்ரெஸ்ட்டை நாளுக்கு நாள் வளர்த்துக்கிட்டே வரணும். நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுற விஷயத்தை டே பை டே அதை கொஞ்சம் தூரமாக விளக்கிக்கிட்டே வரணும். அவ்வளோதாங்க, ஸ்கீம் முடிஞ்சிச்சு. சரிங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சேவிங் ஸ்கீம்ஸை யூஸ் பண்ணுவோம். சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிறத மனசில் நிப்பாட்டுவோம். நமக்கு குருஜி நிறைய விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதெல்லாம் எடுத்து நம்ம உள்ளே சேர்த்துக்கிட்டே வரும்பொழுது நம்மக்கிட்ட இந்த விலக வேண்டிய விஷயமெல்லாம் விலகிட்டே வருவதை கண்கூடாக நம்மளால் பார்க்க முடியும். அதுக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, நம்ம கூடவே நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்களையும் பார்க்க முடியும். சரிங்களா? குருஜியோட எழுதின எல்லா விஷயத்தையும் எடுத்து படிக்க ஆரம்பிக்கலாம். நமக்கு தேவையான விஷயம்லாம் எடுக்க ஆரம்பிக்கலாம். தேவையில்லாத விஷயத்தெல்லாம் விட ஆரம்பிப்போம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.